ஹலோ வால், ரீசெண்டாக நாங்கள் வந்து ஃப்ளோரிடா மூவ் ஆயிருந்தோம். இங்கே நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் என்னோடய பில்டிங் பக்கத்தில் இந்த செம்பருத்தி செடியை பார்த்து நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா நான் இவ்வளோ நாள் இருந்தது வந்து நிறைய ஸ்னோஃபால் இருக்கிற இடம். ஸோ அங்கே வந்து நம்ம ஊர் செடிகள் எதுவும் வராது. ஆனால் இது வந்து ஒரு சப்ட்ராபிக்கல் கிளைமேட் இருக்கிறதுனால நம்மள ஊரில் உள்ள பிளான்ஸ் எல்லாம் வந்து நிறைய வளரும். ஸோ இந்த செம்பருத்தி செடியை பார்த்தப்போ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். நான் என்ன பூ இதில் பூக்க போகுது அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஆனால் இதில் வந்து ஒரு 9 மாதமாக பூ எதுவுமே வரல. நான் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தேன், பூக்கும் அப்படின்னு பூவே வரல. சரி, ஒரு நாள் பொறுமை இழந்து போய், நீ என்னைக்கு தான் எனக்கு பூக்க போகிற, மற்ற எல்லா பில்டிங்கில் இருக்கிற செடியும் பூக்குதே, நீ மட்டும் பூக்கவே மாட்டேங்கிறே அப்படின்னு சொன்னால் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ஒரு 1 மந்தில் அது வந்து அழகாக மொட்டு விட்டுருச்சு. ஸோ நானும் ஷேனும் வந்து பேசிக்கிட்டோம், இது வந்து என்ன கலரில் பூக்க போகுது அப்படின்னு. நான் வந்து பிங்க் கலர் சொன்னேன், அவன் வந்து ரெட் கலர் சொல்லியிருந்தான். இன்றைக்கி வந்து அந்த பூ பூத்திருக்கு. அவன் போய் அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்னு பாருங்களேன். It's pink. Wait, pink and red makes pink. White and red makes pink, right? Yeah. So I would put this to red. கரெக்டா? விட்டு கொடுக்க மாட்டேன் ஒன்ன. See, and I thought the next one is going to be red. Yeah, say thank you to the plant. No. நம்ம சொன்னதுனால தான் அது பூத்துச்சு. தேங்க்யூ சொல்லிடு. Thank you. How did it? தேங்க்யூ. சிலருக்கு வந்து இது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயமா இருக்கலாம். பட் என்னை பொறுத்த அளவில் பிளான்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம பேசுகிறத வந்து உணரும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.